இப்படி வாழைப்பழ பணியாரம் செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் கோதம்பமா, வாழைப்பழம், பேக்கிங் பவுடர், சீனி, உப்பு. இப்ப என்ன அளவுண்டா 1:1 மாதிரியான அளவு. இப்ப நான் 2 கப் மாப்பா வைக்கிறேன். அப்படின்னா 2 கப் சீனி, ஒரு கை துகள் அளவு உப்பு. ஸோ முதல்ல 2 கப் மாவை பாத்திரத்துக்கு போட்டுட்டு என்ன செய்யலாம், சீனியை மாக்க போட்டு கிளக்காம நீங்க 2 கப் மாக்கு 2 கப் சீனியை வாழைப்பழத்துக்கே போட்டு பிளண்டர்ல அடிக்கலாம். அப்பேக்குள்ள ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டா காணும். அதை நீங்க மாக்க போடுங்க. பேக்கிங் பவுடரையும் நீங்க உப்பு ஆக கணக்க போட தேவையில்லை, டேஸ்டுக்காகத்தான். அது ஒரு காலில் விட குறைய உப்பை போட்டா காணும். நீங்க அதை ரெண்டையும் வடிவா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பிளண்டர் கப்புக்குள்ள நான் இங்க 3 வாழைப்பழம் பாவிக்க போறேன். இங்க பாத்தீங்கன்னா 3 வாழைப்பழம் பிளண்டர் கப்புக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். அதுக்குள்ள 2 கப் சீனி, 2 கப் மா பாவிக்கிறபடியா. வெள்ளை சீனி பாவிக்கிறத விட கொஞ்சம் ஹெல்த்தி ஃபேக்டருக்காக நீங்க பிரவுன் சீனியை பாவிக்கலாம். ஸோ நான் இந்த பிளண்டர் கப்புக்குள்ள 2 கப் சீனியை போட போறேன். இப்போ என்ன செய்யறேன்டா, அந்த 3 வாழைப்பழமும் 2 கப் சீனியும் போட்டு வச்சிருந்த அந்த தண்ணியை இந்த மாக்குல போட்டு கையால பிணையலாம். இதை நீங்க பின்னிராம பிளெயின் டீயோட சாப்பிட நல்ல டேஸ்டா இருக்கும். அப்படி தஜிந்தவரை கொஞ்சம் தண்ணித்தன்மையா இருந்தா நீங்க கொஞ்சம் மாவு கையில ஒட்டாத மாதிரி செய்து வச்சிருங்க. இதை நீங்க குழச்சு ஒரு 2 மணித்தியாலம் ரெண்டாலும் வச்சாதான் அது நல்ல டேஸ்ட் ஆகும். நீங்க வடிவா கையால பிசைஞ்சு வச்சா அப்புறம் இப்படி இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இதை யாழ்ப்பாணத்துல இல்லை நாங்கள் பின்னிற பிளெயின்டியோட இதை சாப்பிட டேஸ்டா இருக்கும். சீனி உங்களுக்கு கூடாது. இப்போ டயபெட்டிக்ஸ் அப்படியான ஆக்கள் என்ன செய்யலாம்னா பனங்கட்டியை உடைச்சு போட்டு அதை லைட்டா காய்ச்சி அந்த தண்ணியை எடுக்கலாம். நீங்க வடிவா குழைச்சா பிறகு கையால செஞ்சு குழைச்சா பிறகு இப்படியான ஒரு லுக் அடிக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பிரவுன் சுகர் பாவிக்கிறது சுகரே கூடாம இருந்திருந்தா பனங்கட்டியை காய்ச்சி அந்த தண்ணியை நீங்கள் பாவிக்கலாம். அது டயபெட்டிஸ்காரருக்கு நல்லது. இதை நீங்க உங்களுக்கு நேரம் ஒரு பிரச்சனையா இருக்குமெண்டா 1 மணித்தியாலத்திலேயே சுடலாம். இல்லைன்னா 2 மணித்தியாலம் வச்சு போட்டு சுட்டீங்கன்னா நல்லா சாஃப்டா வரும். என்ன இப்ப சுடையாடு தானே வேணும். இப்ப 2 மணித்தியாலம் நான் ஊற வச்சு நான் என் மாவை இப்ப ஒரு சட்டிக்கு எண்ணெயை விட்டுட்டு நான் பொரிக்க தொடங்க போறேன். அளவான சைஸ் உருண்டையா உருட்டி போட்டு நீங்க எண்ணெய்க்கு போட்டுடுங்க. கோல்டன் பிரவுன் ஆகிக்கு எடுக்க சரி. சிலவள வட்டமா வரும், சிலவள வட்டமா வராது. அப்படி இல்லைன்னா நீங்க ஓரளவு ஷேப்புக்கு எடுக்கலாம். இப்ப என்கிட்ட பாத்தீங்கன்னா சரியான வட்டம் இல்லை, அது பரவாயில்ல, டேஸ்டா இருந்தா சரிதானே. பாத்தீங்கன்னா ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிக்க நீங்க எடுக்கலாம். ஆக கருக விடணும் மட்டும் இல்லை, ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆகி உடுக்க வேகினா தெரிஞ்சா நீங்க எடுக்கலாம். இதை செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.